ஐயய்ய! ஓகே, புதுசாக ஒரு சீசன் தந்திருக்காங்க. இந்த சீசன் எப்படி பார்க்கலாம். இந்த சீசன் பார்த்தீங்கன்னு சொன்னால் கார் கொஞ்சம் புதுசாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஐ லைக் திஸ் கார், பட் எனக்கு வந்து இதோட ப்ளூ பிரிண்ட் வந்து கண்டிப்பாக வேணும். ஸோ அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னு சொன்னால் இந்த கார் மட்டும்தான் இப்போதைக்கு தந்திருக்காங்க. ஸோ கலரே இல்லாத ஒரு கலர் குருவி மாதிரி ஒரு கார் கொடுத்துருக்காங்க. ரெக்கமெண்டட் வந்து 650 கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய பேசிக் கார் மட்டும் தான் இதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. சாங்காயில் தான் இந்த மேட்ச்சு. இதில் நம்ம வின் பண்ணி ஆகணும் அப்படின்றது தான் ரூல்ஸு. ஸோ 3, 2, 1 ஸ்டார்ட் கோ. போலீஸு யாரா இவங்க? போலீஸ் ஃபுல்லாக துரத்திட்டு இருக்காங்க. வேறு லெவலில் போயிட்டுருக்கு. ஸோ இந்த மேட்ச் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் இவங்க நம்மளோட ட்ரிப்டிங் பண்ணுறாங்க. போலீஸ்காரங்க நம்மளோட ட்ரிப்டிங் பண்ணுறாங்க அப்படின்றது தான் மெயின் கேரக்டரு.